மந்திரக்குயில் ஒரு கிராமத்தில் அழகான காடுகள், பறவைகள் நிறைந்தவை. அந்த காடுகளின் நடுவில் ஒரு மந்திரக்குயில் இருந்தது. அது பாடினால் எந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று மக்களுக்கு நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. அனைவரும் கஷ்டப்பட்டனர். பசுமை வாடியதாலும் குளங்கள் வறண்டதாலும் மக்கள் துயரத்தில் மூழ்கினர். அப்பொழுது கிராமத்தினர் மந்திர குயிலிடம் சென்றனர். மந்திர குயிலே, எங்களுக்கு காப்பாற்றுங்கள், எங்களின் பசி தீர்ந்து பசுமை திரும்ப வரவேண்டும் என்றனர். மந்திர குயில் மெதுவாக பாடத் துவங்கியது. நல்ல செயல் செய்யும் மனம் எங்கு இருக்கும்? இயற்கையின் அருள் அங்கு இருக்கும். குயிலின் பாடல் கேட்டு கிராமத்தினர் எதையும் பகிர்ந்து வாழ்ந்தார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்தனர். மரங்களை நட்டனர். குளங்களை சுத்தம் செய்தனர். அதனால் மழை பொழிந்தது. காடு மீண்டும் பசுமை கொண்டது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். மந்திர குயிலின் பாடல் கிராமத்தில் என்றும் ஒலித்தது. முறைமையானது, ஒற்றுமையும் நம்பிக்கையும் வாழ்க்கையை அழகாக்கும்.